ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான திங்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கெல்லாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கார்ட்போர்டு இந்த சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த இது நீட்டாக இருக்கிறதுக்காக பெயிண்ட் அடிக்கிறதா இருந்தால் கூட அடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் இப்போ எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் ஸ்க்ரூ போகிற மாதிரி ஓட்டை போட்டதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் கிளிப்பில் 2 பக்கமும் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. ஓட்டை போட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூவை எடுத்து ஓட்டையில் 2 பக்கமும் போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கிளிப் எடுத்து கார்ட்போர்டில் இந்த மாதிரி வச்சு விட்டுருங்க. ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா க்ளூகன் இருந்துச்சுன்னா க்ளூகன் யூஸ் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா டபுள் சைட் டேப் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கிளிப்பு கார்ட்போர்டில் ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பேட்டரியும் பஸ்ஸரையும் இந்த மாதிரி வச்சு ஒட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்டரியோட மைனஸ் வரையும் பஸ்ஸரோட மைனஸ் வரையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒயர் பெரியாமல் இருக்கிறதுக்கு எதுவும் போட்டு ஒட்டிடுங்க. ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்டரியோட ப்ளஸ் வரும் பஸ்ஸரோட ப்ளஸ் வரும் நீங்கள் அந்த ஸ்க்ரூவில் வச்சு பாருங்கள் அடிக்குதா இல்லையான்னு. அதுக்கு ஒரு தடவை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் 2 பக்கமும் பிரியமாக இருக்கிறதுக்கு எதாவது போட்டு ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல் எடுத்துகிட்டு ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. அதுவும் எந்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நூல் பார்த்தீங்கன்னா உள்ளார போய்ட்டு அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும். இந்த நூல் அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் அந்த அளவுக்கு மட்டும் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கேலில் இந்த மாதிரி நூல் கட்டி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச டோர் அலாரம் பார்த்தீங்கன்னா அந்த டோரில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இதை நீங்கள் ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ளூகன் இருந்துச்சுன்னா க்ளூகன் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் டபுள் சைட் டேப் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கேலில் நூல் கட்டி வச்சுருப்பீங்க, அதை எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சு விட்டு நூல் எங்கேயாச்சும் செவுத்துலேயே வேறு எங்கேயாச்சும் வச்சு ஒட்டி விட்ருங்க. ஒட்டுறதை பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் க்ளூகன் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாத டைமில் மட்டும் நீங்கள் இன்சுலேஷன் டேப் இல்லை டபுள் சைட் டேப் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு ஒட்டிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. அதேமாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்னொன்று சப்ஸ்கிரைப் பண்ண முடியுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.